நிறம் கொடுத்தது போல ஆகும். அதேபோல யானதோ சுகதோ ஹோதி, ரதங்களை கொடுத்தால் சுகம் கொடுத்தது போல தான். அதனால் அந்த கொடுத்த விஷயமே திரும்பி வரும் அவருக்கு. அதே போல தீபதோ ஹோதி சக்குதோ, விளக்குகளை கொடுத்தால் கண்கள் கொடுத்தது போலத்தான். சோச்ச சம்ப ததோ ஹோதி யோ ததாதி உபஸ்ஸயங், யார் சரி ஒருவர் வீடு வசதிகள் அல்லது விடுதிகள் குடில்கள் கொடுத்தால் அவர் அனைத்தும் கொடுத்தது போலதான். அனைத்தும் கொடுத்தது போல. அமதங் ததோச்ச சோ ஹோதி யோ தம்மானு சாசத்தீதி. புத்த பகவான் இன்னும் ஒரு விஷயம் மொழிகிறார். யார் சரி ஒருவர் தம்ம மொழிகிறாராயின், தர்மம் மொழிகிறாராயின் அவர் அமிர்தம் கொடுப்பது போலதான். அதனால் இந்த தர்மதானத்தை பற்றியும் ஏதாவது இந்த நேரத்தில் சொல்லலாம். அதுதான், யார் சரி ஒருவர் புத்த பகவானுடைய தர்மம் தானமாக அளித்தால் ஏனையவர்களுக்கு அமிர்தம் கொடுத்தது போலதான். அதனால் இப்போது இந்த சிறிய கிளிப் நூடாக